ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யோகி விலாக்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாதிரி ராஜ்மஹாலில் இருக்க சாரீஸ் கலெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது 700லேருந்து 1200 வரையிலான சேலைகள். இந்த டார்க் ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1020. இந்த ஸ்கை ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200. எழுநூறுலேருந்து 1200 வரையிலான சேலைகளில் எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ரௌன் சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 600. இந்த ப்ளூ கலர் சாரீ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 610. இந்த ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 820. இந்த டார்க் கிரீன் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 430. இந்த ரெட் கலர் சாரீ பார்க்குறதுக்கே ரொம்ப நீட் லுக்கிங்கில் இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1230. இந்த ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 900. இந்த பிங்க் கலர் சாரீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 820. நெக்ஸ்ட் இருக்க இந்த க்ரீன் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 610. இந்த டார்க் கிரீன் வித் சில்வர் கோட்டிங் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 900. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஸ்டோன் ஒர்க் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1170. இந்த ப்ளூ சாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் ப்ளவுஸுமே தனியாகவே கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1210. சாரி அண்ட் ப்ளவுஸ் ரெண்டுமே பார்க்குறதுக்கு சூப்பர்பாக இருக்குது. நெக்ஸ்ட் இருக்க இந்த ப்ரௌன் சாரி அண்ட் ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200. நெக்ஸ்ட் இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்லேயே வயலட் கலர். இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சேம் தான், 1200. இங்கே இருக்க எல்லா சாரீஸும் பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான், பட் வெரைட்டி ஆஃப் கலர்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரௌன் சாரீலாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. யார் வியர் பண்ணாலும் சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200. இந்த பிங்க் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1110. இந்த க்ரீன் சாரீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1070. இந்த ஃபேண்டா வித் க்ரீன் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1110. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இருக்க இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான், பட் டிஃப்ரெண்ட் டிசைன் அண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1110. இந்த க்ரீன் வித் ப்ரௌன் பார்டர் சாரீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1110. இந்த லைட் க்ரீன் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 680. இந்த க்ரீன் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1030. இந்த ப்ரௌன் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700. இந்த ஸ்கை ப்ளூ வித் பிங்க் பார்டர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1040. இந்த ரெட் கலர் சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சேம் தான், 1040. இந்த எல்லோ வித் க்ரீன் பார்டர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1140. இந்த க்ரீன் வித் ஃபேண்டா பார்டர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 920. இந்த ஸ்கை ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1140. இந்த ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1060. இந்த ஃபேண்டா வித் ப்ரௌன் பார்டர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 830. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சேலைகள் பார்த்தீங்கன்னா 1100லேருந்து 1300 வரையிலான சேலைகள். இந்த பிங்க் கலர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300. இந்த க்ரீன் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1030. இந்த ப்ரௌன் கலர் சாரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1150. இந்த ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 990. இந்த க்ரீன் வித் கோல்டன் பார்டர் சாரி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. வியர் பண்ணிங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1130. இந்த ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 990. இந்த ப்ரௌன் வித் கோல்டன் பார்டர் சாரி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1090. நெக்ஸ்ட் இருக்க இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 990. இந்த க்ரீன் வித் கோல்டன் பார்டர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1090. இந்த ஃபேண்டா சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1030. இந்த பிளாக் கலர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1230. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 1200லேருந்து 1500 வரையிலான சேலைகள். இந்த லைட் கிரீன் சாரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2010. இந்த பிங்க் கலர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1370. இந்த சாரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1360. க்ரீன் வித் சில்வர் பார்டர் சாரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1370.
இந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரியும் பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான், பட் டிஃப்ரெண்ட் டிசைன். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1180. இந்த ப்ரௌன் வித் சில்வர் பார்டர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200. நெக்ஸ்ட் இருக்க இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1370. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1410. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சேலைகள் பார்த்தீங்கன்னா 600லேருந்து 1000 வரையிலான சேலைகள். இந்த ப்ளூ வித் பிங்க் பார்டர் சாரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1320. நெக்ஸ்ட் இருக்க இந்த ரெட் கலர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1220. இந்த ப்ளூ கலர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 680. வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் எக்கச்சக்கமான சேலைகள் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இந்த கிரீன் வித் ப்ரௌன் பார்டர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1020. இந்த ரெட் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 740. இந்த பிங்க் வித் ப்ளூ பார்டர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 680. இந்த டார்க் ப்ளூ சாரியும் பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 680. இந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 810. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 840. இந்த எல்லோ வித் கிரீன் பார்டர் சாரி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 810. இந்த ஸ்கை ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 840. இந்த கிரீன் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 520. இந்த டார்க் ப்ளூ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550. இந்த எல்லோ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 510. இந்த கிரீன் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1230. இங்கே இருக்க எல்லா சாரியும் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான், 1230. இன்றைக்கி நம்ம பார்த்த எல்லா சாரீஸ் கலெக்ஷனும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.